ஒரு டெய்லி வேருக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்சஸ் தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப கிளாசிக்கான லுக்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல ஒரு டிசைனர் வாட்ச்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மலுக்கு செம்மையா சூட் ஆகும். தென் இதோட கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. ராயல் கிரீன் கலர் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சில்வர் வித் ராயல் கிரீன் கலர் இந்த பிளாக் ஸ்டாப் வேர் பண்ணிங்கன்னா செம்ம அவுட்லுக் எடுத்து கொடுக்கும். தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் எடிஷனுமே எடுத்துகிட்டு வந்திருக்கும். இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாட்ச் தான். ஃப்ரண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெல்டன் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட் டிசைனுமே கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் ஸ்டாப் வித் சில்வர் வித் இந்த கோல்ட் கலர் இருக்கு, செம்ம காம்பினேஷனுங்க. தென் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர் வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோக்கடைல் டிசைனில் இந்த லெதர் ஸ்டாப்புமே இருக்குது. தென் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 தாங்க இந்த வாட்சஸ் எல்லாமே கொடுக்க போகிறோம். இந்த வாட்ச் தேவைன்னா நீங்கள் டேட்டா ஸ்டோர்லேயும் வந்து விசிட் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட்லையுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். www.kingdomgadgets வெப்சைட்டில் போய் இந்த வாட்சை ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் ஷிப்பிங்கில் இந்த வாட்சை நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறோம். தென் நிறைய மாடல்ஸுமே நம்ம வெப்சைட்டில் இருக்கும், அதனால் வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் பண்ணுங்கள். தென் இது மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கைஸ்.